ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா உருளைக்கிழங்கு வச்சு ஒரு டிஷ் தாங்க நம்ம செஞ்சு பார்க்க போகிறோம். இது வந்து சாம்பார் சாதம், தயிர் சாதம், ரசம் சாதத்துக்கு ரொம்பவே அல்டிமேட்டாக இருக்கும். இதை எப்படி செய்யலாம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இது செய்ய நான் 3 உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த உருளைக்கிழங்கை நம்ம தோல் சீவி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நான் தோல் சீவி எடுத்து வச்சிருக்கேன். இதை வந்து நம்ம ரவுண்ட் ஷேப்ல நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவு நம்ம மொத்தமா இருந்தாதான் பொரிச்சு எடுக்கும்போது ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ நான் அடுப்புல ஒரு தோசை தவா வச்சிருக்கேன். தவா நல்லா ஹீட் ஆன உடனே அதுல நம்ம தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்ச உடனே நம்ம வெட்டி வச்சிருக்கிற உருளைக்கிழங்கு அதோட நம்ம சேர்த்துடலாம். உருளைக்கிழங்கு நல்லா பொரிஞ்சு வரட்டும். நம்ம திருப்பி திருப்பி போட்டு இதை நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். பாருங்க, கலர் நல்லா மாறி வந்திருக்கு. இப்போ இதை நம்ம திருப்பி போட்டுடலாம். இதுல நம்ம உப்பு, மிளகாத்தூள் எதுவுமே நம்ம சேர்க்கவே இல்லை. இப்படியே பொரிச்சு எடுத்துருக்கிறோம். இப்போ இது நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ இதை நம்ம வேற ஒரு பிளேட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ அடுப்பில் ஒரு வானல் வச்சு பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் கடுகு, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுலாம். 1 ஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ், 1 ஸ்பூன் ஜீரகத்தூள், 1/2 டீஸ்பூன் மிளகுத்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஃப்ரை பண்ணி வச்சிருக்கிற உருளைக்கிழங்கு இதோட நம்ம சேர்த்துடலாம். நம்ம நார்மலாக எப்பயும் மிளகாத்தூள், கொத்தமல்லி தூள் இதை சேர்த்து தாங்க நம்ம ஃப்ரை பண்ணுவோம். இது வந்து சில்லி ஃப்ளேக்ஸும் மிளகுத்தூளும் ரொம்ப நல்லா இருக்கும். இதோட ஃப்ளேவரே ரொம்ப தனியாக இருக்கும். ஆல்ரெடி உருளைக்கிழங்கு வந்து நல்லா முருகிருக்கா, நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ எல்லாம் ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. பாருங்க, பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கு. இதுல நீங்க லெமன் ஜூஸ் நல்லா ஊற்றி சாப்பிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.